பார்த்தீங்கன்னா, நம்ம பேர்ட்ஸுக்கு மழை காலத்தில நம்ம வந்து தானிய வகை சொல்லுவாங்க. அந்த பச்சை பயிறு அந்த மாரி குடுக்கலாமா? குடுக்க வேணாமா? சில பேருக்கு டவுட்டா இருக்கும். நீங்க குடுங்க. அதெல்லாம் ஒரு ப்ராப்ளமும் இல்ல. ஏன்னா, அது வந்து ஒரு குளிர்ச்சியான ஐட்டம்லாம் இல்ல. முக்கால்வாசி நீங்க மழை டைம்ல பார்த்தீங்கன்னா, கீரை வகை மட்டும் குடுக்கறத அவாய்ட் பண்ணுறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, பீட்ரூட், கேரட் இது 2த்தையும் மட்டும் குடுக்காதீங்க. மிச்சம் எல்லாத்தையும் நீங்க குடுங்க. குடுக்குற மாரி நார்மலா எல்லாத்தையும் குடுங்க. ஏன்னா, நீங்க காய்கறி கூட குடுக்கலாம். ஏன்னா, பேர்ட்ஸ்க்கு வந்துட்டு ப்ராப்ளம் வராது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, கேஜ முதல்ல கவர் பண்ணி வைங்க. ஏன்னா முளைக்கட்டின பச்சை பயிறு நீங்கள் கொடுத்தீங்கன்னா கைஸ் பேர்ட்ஸுக்கு ப்ரீடிங் மூடு அதிகமாக வரும். சப்போஸ் இப்போ மழை டைம் அதுவும் பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸ் வந்து அதிகமாக அதான் எல்லா பேர்ட்ஸுமே இந்த சீசனில் தான் ப்ரீடிங்கை தான் எக்கு வச்சு ஹேட்ச் பண்ணோம். இந்தமாரி ஸ்டேஜில் தான் இந்த பேர்ட்ஸ் மட்டும் இல்லை எல்லா பேர்ட்ஸும் தான். அதுதான் சொல்கிறேன். நீங்கள் முக்கால்வாசி பச்சை பயிறு பார்த்தீங்கன்னா முளைக்கட்டின பச்சை பயிறு கோதுமைலாம் அந்த அளவுக்குலாம் தராதிங்க. கோதுமை எப்போனா ஒரு டைம் கொடுங்க. இந்தமாரி தானிய வகை மட்டும் நீங்கள் முளைக்கட்டினதாக கொடுத்தீங்கன்னா பேர்ட்ஸுக்கு நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதை வைக்கிற எக்கும் சரி இப்போது எக் கவுண்டிங்லாம் அதிகமாகும் கைஸ். அதுக்கு நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொன்று சொல்கிறேன். சிக்ஸ் இருக்க சொல்ல நீங்கள் இது கொடுத்தீங்கன்னா சிக்ஸோட க்ரோத்து அதிகமாக இருக்கும். அதுக்கு தான் சிக்ஸ் நல்லா பஃபியாகவும் நல்லா குண்டாகவும் இருக்குங்க கைஸ். அதுக்கு தான் சொல்கிறேன். முக்கால்வாசி இந்த முளைக்கட்டின பச்சை பயிறு தானிய வகை இது மட்டும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதும். பேர்ட்ஸுக்கு நல்லா ப்ரீடிங் மூடும் வரும். உங்கள் பேர்ட்ஸை ப்ரீட் ஆகும் கைஸ். அதுக்கு நான் சொல்கிறேன். இதோட வீடியோ அவ்வளோதான் கைஸ். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், பிடிக்கல டிஸ்லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.